மாதேஷ் பாரிசாலன்கிட்ட போட்டு வாங்குறாரா இல்லை கேட்டு வாங்கி கட்டிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் திராவிடத்தின் பெரிய கோமாளியையும் இன்னைக்கு அவரை பின்பற்றக்கூடிய இந்த சின்ன கோமாளிகளையும் அம்பலப்படுத்துகிற வேலையை மக்கள் மத்தியில் அவங்களோட ரெட்டை வேடத்தை தோலுரித்து காட்டுற வேலையும் சிறப்பாக செஞ்சுருக்கிறாரு. என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட நீங்களே பாருங்கள். சொல்லுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ஈவேரா அவர்கள் தமிழ் இனத்துக்கானவரா இல்லையா? இந்த கருத்துல நம்ம வந்து டிபேட் வைப்போம். நானே சொல்றேன், தமிழ் இனத்துக்கானவர் தான். நீங்க எத்தனை முறை டிபேட் வாங்கி எவ்வளவு முறை மொக்க வாங்கினாலும் நீங்க திரும்ப அதே கருத்தை சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா நான் கேட்கிற கேள்வி, இந்த டிபேட்டுக்கு நான் யாரோடும் டிபேட் பண்ண தயாரா தான் இருக்கேன். ஆதாரங்களோட வாங்க வந்து பேசுவோம். நான் அழுத்தமா சொல்றேன், தமிழ் இனத்துக்காக போராடிய தலைவர் தான், தமிழர்களின் உரிமைக்காக. இந்த இடத்தில் ஈவேரா அவர்கள் தமிழ் இனத்திற்காக போராடி இருக்கிறார். சொல்லுங்க. ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகமாக மாற வேண்டும் அப்படின்னு தமிழ் அப்படின்னு தான் போராடினாரு. என்ன தமிழ் இப்படி என்ன போராடினாரு? என்ன புரியல எனக்கு. அந்த மொழிக்காக போராடி இருக்காரா? தமிழர்கள் எங்கெல்லாம் வீழ்த்தப்படுறாங்க, தாழ்த்தப்படுறாங்களோ அவங்களெல்லாம் மேலே ஏற்றி கொண்டு வந்தவர். எந்த இடம் சொல்லுங்க. வாழ்வியல் பிரச்சனைகள்ல எந்த வாழ்வியல் சொல்லுங்க. எந்த வாழ்வியல் சொல்லுங்க. சொல்லுங்க. ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துச்சா இல்லையா? என்ன ஏற்றத்தாழ்வு சொல்லுங்க. நீ அங்கதான் இருக்கணும், நீ இங்கதான், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு மாத்திட்டாரா? அதற்காக போராடியவர் பெரியார். அதை மாத்திட்டாரான்னு கேட்டேன். அதற்காக போராடியவர். அவருக்கு முன்னாடி யாருமே அதை பேசலையா? அவருக்கு முன்னாடி அது யாருமே பேசலையா? பெரியாரும் போராளின்ற நான். பெரியாரும் பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். தான் சாதிக்கு மாநாடு வைக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை என்ன பண்ணலாம்? நாயக்கமார்கள் நாமம் சாற்றப்படுகிறார்கள் எழுதுறாரு. அதை என்ன பண்ணலாம்? யுனெஸ்கோ அவார்டே வாங்காம யுனெஸ்கோ அவார்டு வாங்கினாரு பெரியாருன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அதுல பூ சுத்துனாங்களே. என்ன சொல்ல வரீங்க? இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணுமா வேண்டாமா? வெள்ளக்காரன் எவனாவது ஒருத்தன் யாராவது யோசிங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற நாள் வந்து கருப்பு தினம்னு யாராவது சொல்லுவாங்களா? யார் சொல்லுவா? அவர் என்ன போராளின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? வெள்ளக்காரனுக்கே ஆதரவா நின்ன ஒருத்தரை எப்படி நீங்க போராளின்னு சொல்றீங்க? எனக்கு புரியவே மாட்டேங்குது. எந்த இடத்துல ஒரு போராளி ஆகிறாரு? ஒரு நாள் பாரிசாலன் நீங்க வந்து உட்காருங்க. கண்டிப்பா பெரியார் தமிழ்நாட்டுக்காக என்ன செய்தாருன்னு நம்மளே உட்காந்து இது மட்டுமே டிபேட். பேசுறது உங்களோட எத்தனை முறை பேசுறது? ஒவ்வொரு முறையும் பேசும்போது நீங்க இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. திரும்ப சொல்றேன், ஏதாவது ஒரு இடத்துல ஆணித்தனமா பெரியார் அவர்கள் பாருங்க தமிழினத்துக்காக நின்றுருக்காருன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்கிறேன். கருத்தே இல்ல. அப்படி எல்லா பக்கமும் ரெண்டு ரெட்டை நிலைப்பாடு. இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு. இதுல எந்த உருட்டுன்னு எடுத்துக்க சொல்றீங்க? நான் என்ன சொல்றேன், ரெண்டுமே உருட்டுங்கிறேன். அதை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? திருக்குறள்ல வந்து அது சிறப்பில்லாத நூல். ஆரிய குறள் புத்தகம் வந்திருக்கா இல்லையா? திருக்குறளுக்கு மாநாடு நடத்துறீங்க. என்ன ஆரிய குறளுக்கு எதுக்கு நீ மாநாடு நடத்துற? சொல்லு. இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு. ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய சந்ததியினர் எதை வைத்து முடிவெடுப்பது? அப்படித்தானே? அதே கதை தானே இது. ஒன்னா திருக்குறள் ஆதரிக்கணும், இல்லைன்னா எதிர்க்கணும். எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் பெரியார். அவர் தான் கொண்டு வந்தாரா? முருகப்பா பத்திரிகையெல்லாம் அதுக்கு முன்பாகவே அந்த எழுத்து சீர்திருத்தத்தோட தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த எழுத்து சீர்திருத்தத்தை இவர் பார்த்து எழுதிக்கிறாரு. அவ்வளவுதான். உடனே என்ன பண்றீங்க? எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் பெரியார். ஏன் இந்த பொய்? ஏன்னா இது கூட தெரியாம நீங்க இருக்கீங்களா? தமிழும் தமிழரும் புத்தகத்தை உட்காந்து லைன் பை லைனா படிக்க தயாரா நீங்க? தமிழும் தமிழரும் திராவிட இயக்கத்தால் வெளியிடப்பட்ட புத்தகம். தமிழ் ஏன் காட்டு முன்னாடி முழிங்கிற புத்தகம். அதுக்கு பேர் மாற்றி தமிழும் தமிழரும் இன்ற அளவுக்கு அந்த புத்தகம் வந்துட்டு இருக்கு. எடுத்து லைன் பை லைனா அந்த புத்தகத்தை லைவ்ல படிக்க தயாராத மாதிரி உங்களால படிக்கிறீங்களா? ஆன்லைன்ல கூட இருக்கு. இப்ப எடுத்து தரேன், படிக்கிறீங்களா? லைன் பை லைன் படிக்கிறீங்களா? தமிழ் இன விரோதி, தமிழ் பகை ஈவேரா புத்தகம் இருக்கு, வாங்கி கொடுக்குறேன் ஆதாரங்களோட.